ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு செல்வம் ஃபவுண்டி ஃபார்ம் சேனல். நம்ம இந்த ஒரு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் 1 to 45 நாட்கள் நம்ம பிராய்லர் கோழி வளர்ப்பு முறைகளை பற்றி நம்ம பார்த்து வரோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா 8வது நாட்கள் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுற சொல்லி நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய பிராய்லர் கோழி பண்ணையில் 1 to 45 நாட்கள் நம்ம பிராய்லர் கோழி வளர்ப்பு முறைகளை பற்றி நம்ம பார்த்து வரோம். நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா 1 to 6 நாட்கள் நம்ம என்னென்ன ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோ பார்க்காதே பார்த்துட்டு வந்துடுங்க. ஸோ அதோட லிங்க் பார்த்திங்கன்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், வேணுங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க. நமக்கு 7வது நாள் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஒர்க்கு தான், அதில் எந்த ஒரு மாற்றமே இல்லை. நம்மளுக்கு 8வது நாள் பார்த்திங்கன்னா நமக்கு மிக முக்கியமான நாள். என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நாள்லேருந்து நம்ம 3வது நாள் தான் நம்ம இடத்த மாற்றிருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம 8வது நாள் வரைக்கும் நம்ம இடத்த நம்ம மாற்றி தரவே இல்லை. இப்போ 8வது நாள் பார்த்திங்கன்னா நம்ம இடத்த மாற்ற வேண்டியது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சிக்ஸோட க்ரோத் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். நம்மளுக்கு சிக்ஸுக்கு தேவையான இடத்த நம்ம கொடுக்காமல் விட்டாலே நம்மளுக்கு அதில் வந்து வளர்ச்சி வந்து பாதிக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் மார்ட்டாலிட்டியோட அளவும் அதிகரிக்கும். நம்ம 8வது நாள் நம்ம சீலிங்லேருந்து சிக்ஸை வெளியே மாற்றும் போது நம்ம பயன்படுத்தாமல் இருக்கிற அந்த நிப்பிள் லைன் பார்த்திங்கன்னா கம்பல்சரி நம்ம கழுவி ஆகணும். ஏன்னு பார்த்திங்கன்னா நம்ம பயன்படுத்தாமல் இருக்கும்பொழுது அந்த நிப்பிள் இருக்கிற படிச்சிருக்கிற அழுக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த நிப்பிள் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே வந்து ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் நம்ம கம்பல்சரி அதை கழுவி க்ளீன் பண்ணி ஆகணும். அடுத்து பார்த்திங்கன்னா அந்த நிப்பிள் இருக்கக்கூடிய தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம அந்த கண்ணாடி பால்வாளில் பார்த்தாலும் நம்மளுக்கு தெரியும் தண்ணி வந்து எந்தளவுக்கு வந்து அதில் உள்ள அழுக்கு இருக்குன்னு சொல்லி. இதை நம்ம அப்படியே சிக்ஸுக்கு கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து இறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தும், அதனால் நோய் தொற்று அதிகரிக்கும். அதனால் நம்ம கம்பல்சரி அவுட்டர் லைன் கழுவும் இல்லாமல் நம்ம நிப்பிள் கொடுக்குற லைன் பார்த்திங்கன்னா நம்ம வால்வு ஓப்பன் பண்ணி விட்டு அதில் இருக்கிற தண்ணியை நம்ம ஃபுல்லாக வந்து வெளியேற்றிடுறோம். இந்த நிப்பிள் லைன் நம்ம க்ளீன் பண்ணும்போது அந்த நிப்பிள் லைனில் அந்த தண்ணி ஸ்மெல் வந்து மாறுற வரைக்கும் நம்ம அதில் இருக்கிற தண்ணி ஃபுல்லாக நம்ம சுத்தமாக வெளியேற்றிடணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம சிக்ஸுக்கு கொடுக்கும்போது தண்ணி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாமல் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது, நம்ம சிக்ஸுக்கு கூட தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப ஹீட்டாக இருக்குது. பைப்புக்கு இது நம்மளுக்கு வெயிலில் இருந்ததுன்னா இல்லை அப்படின்னா டேங்க்கு இதெல்லாமே நம்மளுக்கு வெயில் படும்போது பார்த்திங்கன்னா தண்ணி ரொம்ப சூடாயிரும். நம்ம ஆல்ரெடி வெயில் காலங்களில் பார்த்திங்கன்னா சிக்ஸ் வந்து தண்ணி குடிக்கிறது ரொம்ப குறைவாக தான் குடிக்கும். அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து அவுட்டர் லைன் வந்து வெயிலில் காயாத மாதிரி பார்த்துக்கணும். அப்படி தண்ணி நம்மளுக்கு ஹீட்டாக வந்துச்சுன்னா அந்த ஹீட்டான தண்ணி நம்ம வெளியே பிடிங்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி நார்மலான தண்ணி நம்ம சிக்ஸுக்கு கொடுக்கணும். அப்போ தான் சிக்ஸ் குடிக்க ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா வெயில் காலங்களில் தண்ணி குடிக்காமல் ட்ரை மார்ட்டாலிட்டி வர ஆரம்பிக்கும். நம்ம இந்த ஒரு ஒர்க்கு முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம சிக்ஸ் வந்து சீலிங்லேருந்து வெளியே மாற்றி விடும்போது மாற்றி விடக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா புது மஞ்சி. இந்த புது மஞ்சி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அப்படியே மாற்றி விட்டோன்னா சிக்ஸுக்கு சளி பிடிக்க ஆரம்பிக்கும், இல்லை அப்படின்னா அதில் நோய் தொற்று அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதெல்லாமே நம்ம ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த மஞ்சி மேலே பார்த்திங்கன்னா நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுவோம். அது ஸ்ப்ரே பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சி வந்து நலையிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடணும். அப்போ தான் சிக்ஸுக்கு சளி பிடிக்காது, அதுலேருந்து நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்காது. அடுத்தது நம்ம இந்த வெயில் காலங்களில் பிராய்லர் கோழி வளர்ப்பு முறைங்கிறது ரொம்ப கடினமானது. ஏன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வெயில் காலங்களில் அதிகமாக கீட்டுக்கிறதுனால நம்மளுக்கு சிக்ஸ் ரொம்ப பேண்டிங் ஆக ஆரம்பிக்கும். அதனால் அப்படி பேண்டிங் ஆகிறதுனால நம்மளுக்கு வெயிட் லாஸ் ஆகும். இந்த பிரச்சனை இல்லாமல் தடுக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம 8வது நாள்லேருந்து வந்து சிக்ஸுக்கு கீழே மஞ்சியை நல்லா நனைச்சுடலாம். சிக்ஸை நனைக்காமல் சிக்ஸுக்கு கீழே இருக்கிற மஞ்சியை மட்டும் நல்லா நனைச்சுடலாம். அப்படி நனைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சி நனையும் போது அந்த மஞ்சி நல்லா பறச்சு படுத்துக்கும். இல்லை அப்படின்னா அதில் விறுவிறுப்பு வந்து கொஞ்சமாவது ஹீட்டை கம்மி பண்ணும். இல்லை அப்படின்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சிக்ஸே ஹீட்டாக இருக்குது, அந்த மஞ்சி நம்மளுக்கு சூடாச்சுன்னா நம்மளுக்கு அதிகமான மார்ட்டாலிட்டி ஏற்படுத்தும். நம்ம அந்த 8வது நாள் சிக்ஸு இடத்த எக்ஸ்டெண்ட் பண்ணது பார்த்திங்கன்னா நம்ம சீலிங்லேருந்து வெளியே மாற்றக்கூடியது. நம்மளுக்கு ஃபஸ்ட்டே பார்த்திங்கன்னா 5120 சிக்ஸ் பார்த்திங்கன்னா 2 பண்ணையில் சேர்த்து நம்மளுக்கு 40 அடியில் இருந்துச்சு. ஸோ அந்த 40 அடியிலேருந்து நம்ம அப்படி நம்ம சிக்ஸை 60 அடிக்கு நம்ம மாற்ற போகிறோம். 60 அடிங்கிறது நம்ம 2 பண்ணையிலையும் மாற்ற போகிறோம். இப்படி மாற்றும் போது பார்த்திங்கன்னா 40 அடியிலேருந்து நம்ம 60 அடிக்கு மாற்றும் போது அதுக்கு தேவையான இடம் கொஞ்சம் அதிகரிக்க ஆரம்பிக்குது. அப்போ அதிகரிக்கும் போது நம்மளுக்கு இன்னும் வெயில் காலங்களில் வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வெயில் காலங்களில் எந்த அளவுக்கு இடத்த எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுக்குறோமோ சிக்ஸ் நம்மளுக்கு கம்மியாக இருக்கும், அந்தளவுக்கு நல்ல க்ரோத் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரொம்ப டைட்டான இடத்துல அடைச்சி வச்சோம்னா நம்மளுக்கு வெயில் காலங்களில் இன்னும் ஹீட் அதிகமாகும். அப்படி அதிகமாகும் போது நம்மளுக்கு இறப்பு விகிதத்தை அதிகப்படுத்தும். அடுத்து நம்ம சிக்ஸ் ஏறக்கூடிய அந்த புதிய பண்ணையாளர்களுக்கு நம்ம சொல்கிறது ஒன்று தான். என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம இந்த வெயில் காலங்களில் வந்து சிக்ஸ் இறக்குறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு கடினமான முறை. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்னொரு அந்த வெயில் காலங்கள் முடிஞ்ச வரைக்கும் அதுக்கப்புறம் நம்ம புதுசாக சிக்ஸ் இறக்கலாம். ஏன்னா அப்படி வெயில் காலங்களில் இறக்குனாலே நம்ம பார்க்குறது ரொம்ப ரிஸ்க்கு தான்.
ஏன்னா நம்மளுக்கு ஃபஸ்ட்டு பேட்ச் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன் அனுபவம் இல்லாமல் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். அதனால நம்மளுக்கு அதிகமான இறப்பு விகிதம் வந்துன்னா நம்ம அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது நம்ம அந்த இடத்துல வந்து தெரியாமல் போயிடும். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிற டைமிங்லேயே நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகமான இறப்பு விகிதம் போயிடும். அதனால் நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த வெயில் காலங்கள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சிக்ஸி இறக்குனா நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். நம்மளுக்கு லாபம் அதிகரிக்கும். நம்ம சிக்ஸி எல்லாமே நம்ம சீலிங்லேருந்து வெளியே மாற்றினதுக்கப்புறம் நம்ம அந்த 7 நாட்கள் சிக்ஸ் வந்து அந்த சீலிங்குள்ளே இருந்ததுனால அந்த மஞ்சு பார்த்திங்கன்னா அமோனியா ஸ்மெல் அதிகமாக இருக்கும். அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம அந்த கோழி அந்த இடத்துக்கு மாற்றும்போது பார்த்திங்கன்னா அதிகமான இறப்பு இது இருக்கும். இதை நம்ம தடுக்கிறதுக்கு என்ன பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த மாற்றி விட்டதுக்கப்புறம் அந்த சீலிங் இருக்கிற இடத்த பார்த்திங்கன்னா நம்ம சீலிங் எல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மஞ்சள் நல்லா களைச்சி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இதே மாதிரி நம்ம அடுத்து சிக்ஸ் மாற்றுற வரைக்கும் அது ரெகுலராக பார்த்திங்கன்னா மஞ்சள் களைச்சி விட்டு ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா அது இருக்கிற அமோனியா ஸ்மெல்லாம் போயிடும். மஞ்சள் ஈரமாக இருந்தாலும் நல்லா காஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ் மாற்றும் போது சிக்ஸ் அந்த இடத்துல போகும்போது நம்மளுக்கு ஆக்டிவாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதிய பண்ணையாளருக்கு முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.